ஹாய் ஆல், வீட்டிலே எப்படி சாஃப்டான ப்ரெட் செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் எடுத்துக்கிறேன். பால் மிதமான சூட்டில் இருக்கணும். ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகாது. இதில் 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிட்டிகளவுக்கு உப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு ட்ரை ஈஸ்ட். இதை நம்ம நல்லா கலந்து ஒரு மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு ஆக்டிவேட் ஆகிறதுக்கு வச்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் 1/2 கப் மைதா ஆட் பண்ணி நடுவில் ஒரு குழி மாதிரி தோண்டி இந்த ஆக்டிவேட் ஆன ஈஸ்ட்டை இதுக்குள்ளே நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா கலந்துக்கலாம். இது நல்லா கலந்ததுக்கப்புறம் இந்த மாவெல்லாம் ஒன்று சேர்கிறதுக்கு தேவையான அளவு பால் சேர்த்து நம்ம பிசைய போகிறோம். இப்போ சேர்க்க போகிற பாலும் மிதமான சூட்டில் தான் இருக்கணும். இந்த மாவெல்லாம் ஒன்று சேர்ந்து வர வரைக்கும் நம்ம பால் ஆட் பண்ணுறோம். எனக்கு இது கரெக்டாக 1/2 கப் பால் தேவைப்பட்டுச்சு. இப்படி மாவெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இது கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இருக்கும். இதை நம்ம ஒரு 10 நிமிஷம் நல்லா இருத்தி பிசைஞ்சோன்னா இந்த ஸ்டிக்கினஸ்லாம் போய் நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரும். அது வரைக்கும் நம்ம பிசைஞ்சிக்கணும். பாருங்கள், 10 நிமிஷம் பிசைஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ சாஃப்டாக வந்துடுச்சுன்ட்டு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த மாவை நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்து நல்லா இந்த மாதிரி 4 பக்கமும் மடித்து விட்டு ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்து இப்போ ஒரு பவுலில் நம்ம வச்சிடலாம். இந்த மாவு காயாமல் இருக்கிறதுக்கு நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எல்லா சைடும் விட்டு நல்லா பவுல்லையும் தேய்ச்சிக்கலாம், மாவு மேலேயும் அப்ளை பண்ணிக்கலாம். இதை ஒரு கிளிங் ராப் போட்டு மூடி 2 ஹவருக்கு உப்பி வர்றதுக்கு நம்ம வச்சிடணும். ரூம் டெம்பரேச்சரில் தான் வைக்கணும். வைக்கும்போது ரெண்டு ஹவர் கழித்து இப்படி உப்பி வந்திருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு பஞ்ச் கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் பிசைஞ்சிடலாம். அப்புறம் நம்ம எந்த ட்ரேயில் பேக் பண்ண போகிறோமோ அந்த ட்ரே இப்போ ரெடி பண்ண போகிறோம். இப்போ அந்த ட்ரேயில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இல்லாட்டி பட்டர் ஃபுல்லாக நம்ம நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மாவுனால் டஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இது பண்ணுறதுனால நம்ம பேக் பண்ணும்போது ப்ரெட் இதில் ஒட்டாமல் ஈஸியாக வெளியில் வந்துடும். இப்படி டஸ்ட் பண்ணி இதை ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ இந்த பிசைஞ்ச மாவை நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு ரோலிங் பென்னால் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸ்கொயர் ஷேப்பில் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதை மடித்து அந்த ட்ரேயில் வைக்கிற அளவுக்கு நம்ம கொண்டு வந்துடணும். இப்படி ஒரு தடவை மடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதே மாதிரி இன்னொரு தடவை மடித்து அந்த இதில் நம்ம வைக்கணும். இதை பேக்கிங் ட்ரேயில் மாற்றிடலாம். நல்லா சமப்படுத்தி வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு கிளிங் ராப் போட்டு மூடி 45 நிமிஷம் அப்படியே ரூம் டெம்பரேச்சரில் வச்சா இந்த மாதிரி உப்பி வரும். இப்போது இதை ஒரு ப்ரீ ஹீட்டட் ஓவனில் 180 டிகிரிக்கு 20 நிமிஷம் நான் பேக் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒருத்தங்க அவன் ஒரு மாதிரி இருக்கும். இந்த அவுட்டர் கவர் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. பேக் ஆனதுக்கப்புறம் நம்ம பட்டரோ இல்லை எண்ணெயோ மேலே தடவிக்கிட்டால் அவுட்டர் கோட் சாஃப்டாக இருக்கும்.
இது நல்லா சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே வச்சுருங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு ட்ரேயில் மாற்றிடலாம். இதை ட்ரேயில் மாற்றி இப்போ இதை நல்லா கட் பண்ணி எடுத்துடலாம். வீட்டிலையே நம்ம பிரெட் செய்யலாம். இதில் எந்த வித ப்ரிசர்வேட்டிவும் ஆட் பண்ணாமல் நம்ம கண்ணெதிர்க்கே செஞ்சு நம்ம வீட்டிலே ஹெல்த்தியாக சாப்பிடலாம். இதில் நான் மைதா யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் மைதாக்கு பதிலாக கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம், இன்னும் ஹெல்த்தியாக ஆக்குறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு, நல்லா ஓட்டையாக சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு வேணும்னா சுகர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். தேங்க்யூ.